ஹலோ கைஸ், இன்னைக்கு பார்க்க போகிற டுட்டோரியலில் டிஸ்பிளே டயக்ராம் எப்படி சாலிட்வொர்க்ஸ் 2020 போகிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். டயக்ராம் ட்ரா பண்ணுறதுக்கு முன்னாடி டயக்ராம் ஜஸ்ட் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். இது வந்து 4th பார்ட்டு, இது மட்டும்தான் 4th பார்ட்டு. ஜஸ்ட்டு ரேடியஸ் டயா வந்து 102, அதோட எக்ஸ்ட்ரூட் டிஸ்டன்ஸ் 710. தென் அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா இது வந்து 5th பார்ட்டு, இது வந்து செக்ஷன் வியூ, இது வந்து டாப் வியூ. தென் ரைட் பிளேன் சூஸ் பண்ணிக்கிட்டு 180க்கு வச்சுக்கிட்டு 200 எக்ஸ்ட்ரூட் பண்ணணும். தென் டாப் வியூ வச்சுக்கிட்டு 180 76க்கு வந்து இது பண்ணணும். சென்டர் போர்ஷன் வந்து ஸ்வீப்பு, இந்த போர்ஷன் வந்து ஸ்வீப் கட்டு. டயக்ராமில் எப்படி போகிறதோ நீங்களே பாருங்கள். தென் அடுத்த பார்ட் வந்து சேம் தான். இது வந்து டாப் லைனு, இது வந்து ரைட் பிளேன் இல்லைனா ஃப்ரண்ட் பிளேன் வச்சுக்கலாம். இது வந்து செக்ஷன் வியூ, இதோட செக்ஷன் வியூ இங்கே கொடுத்துருக்காங்க. தென் இதுவும் ஜஸ்ட் ஈஸி தான். தென் 7 8 ஈஸி தான். ஃபஸ்ட்டு 5th பார்ட் எப்படியும் அதே மாதிரி தான் 7 8 708. தென் இது வந்து 76, இதுவும் 76. எக்ஸ்ட்ரூட் டிஸ்டன்ஸ் 350, எக்ஸ்ட்ரூட் டிஸ்டன்ஸ் 406. இப்போ வாங்க டயக்ராம்குள்ளே என்ட்ரு ஆகலாம். அங்கே சாலிட்வொர்க் சாஃப்ட்வேர் ஓப்பன் பண்ணிவிட்டு ஃபைல் போய்ட்டு நியூ போய்ட்டு எப்போதும் எல்லா சாஃப்ட்வேர்லையும் பண்ணுறது தான். ஸோ ஒரு ரெடியும் சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஜஸ்ட்டு ஃப்ரண்ட் பிளைன் எடுத்துக்கிட்டு இது வந்து பார்ட் 4 போடுறோம். இது சின்ன பார்ட்டு தான். தென் இதோட டயா பார்த்தீங்கன்னா 102, எக்ஸ்ட்ரூட் டிஸ்டன்ஸ் வந்து 745, 710. ஜஸ்ட் கிளிக் ஓகே. இப்போ வந்து நம்ம மெட்டீரியல் கொடுக்கணும். ஸோ ஃபைனலாக கொடுத்துக்கலாம் மெட்டீரியல். இது வந்து பார்ட் 4. இப்போ இதை சேவ் பண்ணிக்கலாம். அசம்பிளி பார்ட் 4. ஓகே கொடுத்துருங்க. ஓகே சேவ் ஆகுது. தென் இப்போ வந்து புதுசாக இன்னொரு பார்ட்டு, நெக்ஸ்ட் பார்ட் பார்ட் 5. பார்ட் 5 பார்த்தீங்கன்னா சேம் தான். ஓப்பன் பண்ணிவிட்டு தென் டாப் லைன் சூஸ் பண்ணி ஸ்கெட்ச் எடுத்துக்கோங்க. ஓகே டாப் லைனா ஃப்ரண்ட் பிளைனா? ஓகே ஃப்ரண்ட் பிளைன் சூஸ் பண்ணிக்கலாம். சாரி ரைட் பிளைனு. ரைட் பிளைன் சூஸ் பண்ணிக்கிட்டு ஸ்கெட்சு கொடுத்துக்கோங்க. இதோட டயா பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு சர்க்கிள். இதோட டயா வந்து 180 நினைக்கிறேன். 180 தான். ஜஸ்ட் கிளிக் ஓகே. எக்ஸ்ட்ரூடில் போயிட்டு 200, ஜஸ்ட் கிளிக் ஓகே. இப்போ வந்து டாப் லைன் சூஸ் பண்ணிக்கிட்டு ஸ்கெட்சு கொடுத்துக்கோங்க. தென் ஓகே கொஞ்சம் ஜூம் அவுட் பண்ணிக்கிட்டு சென்டரில் ஒரு சர்க்கிள். தென் டோட்டல் டிஸ்டன்ஸ் முக்கியம். ஷிஃப்ட் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க, அப்போ தான் அது லென்த்தாக கன்வெர்ட் ஆகும். இல்லைனா சென்டர் பாயிண்ட்டே எடுத்துக்கும். டோட்டல் டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா 1985 நினைக்கிறேன். சாரி 1915, பிகாஸ் இதில் டைமென்ஷன் வந்து கொஞ்சம் மாறி மாறி இருக்கிறதுனால கன்ஃபியூஸ் ஆகுது. 180, இது வந்து 76. ஜஸ்ட் கிளிக் ஓகே. இப்போ வந்து எக்ஸ்ட்ரூட் போயிட்டு ஓகே ஃபுல்லி கன்ஸ்ட்ரெயின் பண்ணிப்போம். ஹரிசாண்டல் கொடுத்துக்கலாம். தென் ஃபியூச்சர்ஸு எக்ஸ்ட்ரூட் போய்கிட்டு சேம் 200 மிட் பிளேன் சூஸ் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் கிளிக் ஓகே. தென் அகைன் டாப் லைனு ஸ்கெட்சு. இப்போது இந்த பக்கத்து லெஃப்ட் சைட்லேருந்து ரைட் சைடு மிட் பிளைனுக்கு மிட் பாயிண்ட்டுக்கு கரெக்டாக ஒரு லைனு. தென் இதுக்கப்புறம் வந்து இந்த ஃபேஸ் செலக்ட் பண்ணிவிட்டு ஸ்கெட்ச் கொடுத்துக்கோங்க. தென் ஓகே நார்மல் டு சர்க்கிள் எடுத்துக்கிட்டு இது பார்த்தீங்கன்னா கரெக்டாக 150, ரேடியஸ் வந்து 75. $150 கொடுத்துட்டு ஓகே கொடுத்துங்க. தென் ஸ்வீப் எடுத்துக்கிட்டு ஃபஸ்ட்டு ப்ரொஃபைலு, தென் அதோட பார்த்து ஆப்ஷனில் போயிட்டு மெர்ஜ் எண்டு ஓகே அலைன் வித் எண்டு ஃபேஸ் கொடுத்துக்கோங்க. ஜஸ்ட் கிளிக் ஓகே. இப்போ வந்து
எக்ஸ்ட்ரூட வச்சு ட்ரை பண்ணி பார்ப்போம் ஃபஸ்ட்டு. அப்படி இல்லைன்னா ஸ்வீப் கட்டு கொடுத்துக்கலாம். ஓகே, இது வந்து 102 கரெக்டாக. ஜஸ்ட்டு கிளிக் ஓகே. ஃபியூச்சர்ஸு எக்ஸ்ட்ரூட் கட்டு கொடுக்கணும். எக்ஸ்ட்ரூட் கட்டு இதில் போயிட்டு அப் டு சர்ஃபேஸ். ஓகே, அது ஃபுல்லாக எடுத்துக்குதான். ஓகே, அப் டு நெக்ஸ்ட்டு கொடுத்து பார்ப்போம். அதுக்கு அடுத்தது அப் டு நெக்ஸ்ட், அதுவும் ஃபுல்லாக தான் போதா. அப் டு வெர்டெக்ஸ் டைப் பண்ணுவோம். இந்த வெர்டெக்ஸ் வரைக்கும் ஓகே, மிஸ்டேக்கு போல், அதனால் இதை எடுத்துக்கல. ஓகே, எக்ஸிட் ஆகிட்டு சேம் இப்போ வந்து டாப் லைன் சூஸ் பண்ணிக்கிட்டு சேம் ஒரு ஸ்ட்ரைட் லைனு இந்த எண்டுலேருந்து கரெக்டாக இதோட மிட் பாயிண்ட் வரைக்கும். ஓகே, நான் இப்போ வந்து சேம் எக்ஸிட்டு. இப்போ வந்து ஸ்வீப் கட் கொடுக்கணும். ப்ரொஃபைலு அதோட பார்த்து சேம் இப்போ மெர்ஜ் டேஞ்சன் ஃபேஸ் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் அங்கே எப்படி கட் ஆகிருக்கோ இங்கே எப்படி கட் ஆகும். ப்ரொஃபைல் லிஸ்ட் அதில் இது மாற்ற வேணாம். இது கொடுத்துட்டு ஓகே கொடுத்துருங்க. ஜஸ்ட் இப்போது செக்ஷன் வியூ எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியராக தெரிஞ்சிடும். இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்குது. ஸ்கெட்சில் எப்படி இருக்கோ அதே மாதிரியே இதுலேயும் அப்படியே இருக்குது. இந்த பார்ட்டியும் நம்ம வந்து சேவ் பண்ணிக்கலாம். இப்போது இது வந்து பார்ட் 5. ஓகே, இப்போ வந்து நெக்ஸ்ட் பார்ட் போகலாம். பார்ட் 6. சேம் டாப் லைன் தான், ஒரு சர்க்கிள், இதோட டிஸ்டன்ஸ் ஓகே, இன்னொரு சர்க்கிள் போட்டுக்கலாம். இதோட டயா பார்த்தீங்கன்னா 180, இதோட டயா பார்த்தீங்கன்னா 76. ஜஸ்ட் கிளிக் ஓகே. எக்ஸ்ட்ரூடு மிட் பிளேன் சூஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து 200. கிளிக் ஓகே. இதுக்கப்புறம் ஃப்ரண்ட் பிளேனு. இப்போ சேம் ஸ்வீப் ஆப்ரேஷன் தான் இங்கேயும். இந்த பாயிண்ட்டாக இருந்து ஜஸ்ட் ஒரு லைனு, தென் ஸ்மால் டைமென்ஷன் எடுத்துக்கிட்டு இந்த எட்ஜில் இருந்து இந்த பாயிண்ட் வரைக்கும் டோட்டல் டிஸ்டன்ஸ் வந்து 1900. கரெக்டாக செக் பண்ணிக்கிறேன். 1890. ஜஸ்ட் கிளிக் ஓகே. இப்போது இந்த எண்டு பாயிண்டில் நமக்கு வந்து ஒரு பிளேன் தேவை. ஸோ இந்த எண்டு பாயிண்ட் கிளிக் பண்ணிக்கிட்டு ஃப்ரண்ட் பிளேன் ரைட் பிளேன் சூஸ் பண்ணிவிட்டா கரெக்டாக கிரியேட் ஆயிரும். ஜஸ்ட் கிளிக் ஓகே. ஸ்கெட்ச் எடுத்துக்கிறேன். நார்மல் டூ வந்துடுச்சு. சேம் சர்க்கிளோட ரேடியஸ் பார்த்தீங்கன்னா டயா பார்த்தீங்கன்னா 180 ஆர் 102 நினைக்கிறேன். சரியா தெரியல, 102. ஜஸ்ட் கிளிக் ஓகே. ஃபியூச்சர்ஸ் போய்கிட்டு ஸ்வீப் டு பாஸ் பேஸ், இது நெக்ஸ்ட் பார்த்து ஆப்ஷனில் அலைன் வித் எண்டு ஃபேஸஸ். ஓகே, கரெக்டாக வந்து அலைன் ஆயிடுச்சு. மெர்ஜ் டேஞ்சன் ஃபேஸ்னால் 2 டேஞ்சன் ஃபேஸ் இருந்துச்சுன்னா அது கரெக்டாக மெர்ஜ் ஆகிக்கும். அதுக்கு தான் அந்த மெர்ஜ் டேஞ்சன் ஃபேஸு. சரி, இந்த பார்ட் வந்து கரெக்டாக போட்டாச்சு. இதை சேவ் பண்ணிக்கலாம். இது வந்து பார்ட் 6, அசம்பிளி பார்ட் 6 கரெக்டாக. இது
அகைன் ஃபைல் போய்ட்டு ஓகே, இதை நான் அப்புறமேல வந்து எடிட் பண்ணிக்கிறேன். ஃபைல் போய்ட்டு நியூ, அதில் பார்ட் சூஸ் பண்ணி ஓகே. நெக்ஸ்ட் பார்ட் போட போகிறோம். இது ரெண்டுமே சின்ன சின்ன பார்ட்டு தான். நெக்ஸ்ட் ஒரு 2 பார்ட் இருக்குது. ரெண்டும் ரொம்ப முக்கியமான பார்ட்டு. தென் இதோட டயா பார்த்தீங்கன்னா 76. எக்ஸ்ட்ரூட் டிஸ்டன்ஸ் வந்து 350. கிளிக் ஓகே. இந்த பார்ட்டையும் சேவ் பண்ணிக்கலாம். அகைன் ஃபைலு நியூ பார்ட் சூஸ் பண்ணிவிட்டு ஓகே. ஸ்கெட்சு சேம் ஒரு சர்க்கிள். இதோட டயா பார்த்தீங்கன்னா சேம் 76. சாரி 76 தான். ஓகே, ஜஸ்ட்டு கிளிக் ஓகே. எக்ஸ்ட்ரூட் போயிட்டு எக்ஸ்ட்ரூட் டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா 406. ஜஸ்ட்டு கிளிக் ஓகே. தென் ஓகே, அவ்வளோதான் கைஸ். இன்னையோட பார்ட் வந்து மொத்தம் 5 பார்ட் போட்டிருக்கோம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ஒரு 2 to 3 பார்ட் போட்டுடலாம். அதுக்கப்புறம் ஈஸி தான். தென் இதுக்கு வந்து அசம்பிளி பார்ட் 8. சரி, அவ்வளோதான் கைஸ். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.